Hi friends, welcome to my Jasmine Health Tip channel. So இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெமெடி இட்ஸ் a wonderful remedy that is sore throat remedy. ஸோ உங்களோட த்ரோட்டில் இருக்கிற கன்ஜஷன்ஸ் எதுவாக இருந்தாலும் ரிமூவ் ஆகும். அண்ட் இது வந்து எப்பவுமே கார்கிள் பண்ணுங்க, உங்களை ஏதாவது சளி ஏதாவது இருந்தாலும் ரிமூவ் ஆகும். அண்ட் என்ன நம்ம ரெமெடி பண்ண போகிறோம் இன்றைக்கி, என்ன நம்ம ஹெர்பல் பார்த்தீங்கன்னா இட்ஸ் a லிக்கரைஸ் ரூட்னா அதிமதுரம் எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணுங்கள். இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ பெனிஃபிட்ஸ் ஆஃப் லிக்கரைஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் த்ரோட் கன்ஜஷன், செஸ்ட் கன்ஜஷன்ஸ் அண்ட் ஏதாவது பெயின் இருந்தாலும் ரிமூவ் ஆகும். அண்ட் எனி காவ்ஸ் அது இருந்தாலும், அண்ட் தொண்டை கரபரப்பு, அப்புறம் வந்து ஸ்டமக்கில் ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட், ஸ்டமக்கில் ஏதாவது உங்களுக்கு பெயின் இருந்தாலும் ரெடியூஸ் ஆகும். அண்ட் இன்ஃப்ளமேஷன்ஸ், வீக்கங்கள் இருந்தாலும் ரெடியூஸ் ஆகும். அண்ட் இதுக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி கார்கிள் பண்ணுங்கள். 100 ml வாட்டர் அண்ட் டர்மரிக் கிறிஸ்டல் சால்ட் வார்ம் வாட்டரில் எடுத்து நல்லா கார்கிள் பண்ணுங்கள். அண்ட் ஸ்டெப் 2 பார்த்தீங்கன்னா ஹெர்பல் இன்ஃப்யூஷன். ஃபர்ஸ்ட் லிக்கரைஸ் எடுத்துக்கோங்க, ஹனி 1 ஸ்பூன் அண்ட் 100 ml ஆஃப் கிளாஸ் வார்ம் வாட்டர் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் நைட்டு குடிங்க. இது குடிக்கிறதுனால எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை. அண்ட் காஷன்ஸ் இருக்குது, யார் யார் எடுக்கக்கூடாதுன்றதை நம்ம பார்ப்போம். இப்போது நீங்கள் எல்லாருமே எடுத்துக்கலாம். யார் யாருக்கு சோர் த்ரோட் இருக்கவங்களோ அவங்க எடுத்துக்கலாம். ஸோ இது காலையிலையும் பிஃபோர் ஃபுட், நைட் ஆஃப்டர் ஃபுட் எடுக்க வந்து சோர் த்ரோட் ரெடியூஸ் ஆகிட்டே வரும். ஸோ காஷன், யார் எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா people who have high BP, arrhythmia, pregnancy should not consume more. நிறைய எடுக்கக்கூடாது, கொஞ்சம் அளவுகள் இருக்குது. ஸோ மார்னிங் மட்டும் எடுத்துட்டா போதும். அது வந்து ரெகுலராக நிறையெல்லாம் எடுக்காமல் இருந்தீங்கன்னா இட்ஸ் பெஸ்ட். ஸோ தேங்க்யூ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஃபாலோ மை சேனல். தேங்க்யூ, லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். Thank you my dear friends. Stay safe and stay healthy. Bye.